ஹலோ கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, கண்டிப்பாக உங்களுக்கு தம்ப்நெயில் பார்த்ததையும் தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, கிராக்கர்ஸ் அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஓகே, அதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி அண்ட் சேஃப் தீபாவளி. ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம 5000 ருபீஸ்க்கான பாக்ஸை வந்து அன்பாக்ஸ் பண்ணிகிட்ருக்கோங்க. இவங்க வந்து நாங்கள் வந்து சிவகாசியிலலாம் வாங்கலை, இங்கே இப்போ லோக்கலில் ஒரு ஷாப்பில் தான் வாங்கியிருக்கோம். ஸோ அதனால் அவங்க ஏதோ ஒரு பாக்ஸில் போட்டு பேக் பண்ணி கொடுத்துட்டாங்க. நம்ம மைசூர்லாம் இல்லைங்க, தமிழ்நாடு தான். பேக்கிங்லாம் நீட்டாகவே பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாவ், நம்மளோட கிராக்கர்ஸ் பாருங்கள். ஆக்சுவலாக நம்மளோட பாக்ஸில் வந்து ஃபேன்சி ஐட்டம் மட்டும்தாங்க அதிகமாக இருக்கும். வெடி ஐட்டம்ஸ்லாம் இருக்காது, கொஞ்சம் தான் இருக்கும். ஏன்னா தம்பிக்கு வந்து ஃபேன்சி ஐட்டம்ஸ் அதிகமாக பிடிக்குன்றதுனால நாங்கள் வந்து ஃபேன்சி ஐட்டம்ஸ் தான் அதிகமாக வாங்கியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா கலர் கோட்டி தாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்லா பெரிய பாக்ஸ்லேயே கொடுத்துருந்தாங்க பாருங்கள். ரெட் சைன், இது எல்லாம் பார்த்தீங்கன்னா கலர் ஸ்பார்க்கிள்ஸ் தாங்க. ஒன்று ஒன்று ஒரு ஒரு கலரில் இருக்கும்னு சொன்னாங்க. பாருங்கள், ரெட் கலரில் ரொம்ப அழகாக இருக்குது பாக்ஸு. ரெட் கலர் ஸ்பார்க்கிள்ஸ். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பீகாக்குங்க. இது வந்து ரொம்ப அழகாக மயில் தோகை மாதிரியே வரும். இது வெடிக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்து உங்களுக்கு கிளிப்பிங்ஸ் கொடுக்குறேன். பாருங்கள், இது வந்து 1000 வாலான்னு சொல்லுவாங்க, பிக் பாஸ். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச 12 சாட்டுங்க. இது நைட் டைமில் பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். கண்டிப்பாக இது வந்து 30 சாட்டுங்க. இதெல்லாம் வந்து வெடிக்கும் போது கண்டிப்பாக நான் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேங்க. இதெல்லாம் வந்து ஸ்பார்க்கிள்ஸ் தாங்க பாருங்க. அது இல்லாமல் இன்னும் 2 பீகாக் கூட இருக்குது. பாருங்க, இது வந்து டாமஞ்செரி. இதுவும் வந்து ஃபவுண்டைன் டைப் தாங்க, நல்லா ஃபேன்சியாக இருக்கும். என் பையன் தான் வீடியோ எடுக்கும்போது எல்லாமே அன்பாக்ஸ் பண்ண ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்ஸ் அகெயின் ஹாப்பி அண்ட் சேஃப் தீபாவளி. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.